ஹாய் கியூட்டீஸ், வெரி குட் மார்னிங். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்பவே நல்லா இருக்கோம். இன்னைக்கு மார்னிங் சாப்பாடுக்கு பார்த்தீங்கன்னா, பாப்பாவுக்கு பாலக்கீரை சாதம் தான் வைக்கலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி குக்கர்லேயே வச்சாச்சு. நமக்கு பார்த்தீங்கன்னா சாதம், அதுக்கப்புறமா ரசம், அதுக்கப்புறமா பாலக்கீரை கூட்டு தான். இதெல்லாம் பேக் பண்ணி எடுத்து வச்சுட்டு ஆஃபீஸ்க்கு கிளம்பியாச்சு. இன்றைக்கி சாட்டர்டே வேறு. ஸோ எவ்ரி சாட்டர்டே ஈவினிங் பார்த்திங்கன்னா நாங்கள் ஆஞ்சநேயர் கோயில் போயிடுவோம். அட்லீஸ்ட் நான் மட்டுமாவது போயிடுவேன், யாரும் வரலைனாலும். இன்றைக்கி என் தங்கச்சி 2 பேருமே வரேன்னு சொன்னாங்க. ஸோ நாங்கள் 3 பேருமே ஜாலியாக ஒரு ரைட் போகலாம் அப்படி சொல்லிட்டு போயாச்சு. கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா இந்த நாட்டு மருந்து கடையில் சில ஐட்டம்ஸ்லாம் வாங்க வேண்டியிருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த வரகு, தென்னை, சாமை இந்த மாதிரிலாம் கொஞ்சம் வாங்க வேண்டியிருந்துச்சு. இது எல்லாத்தையுமே வாங்கிட்டு அப்படியே வர வழியில் கோயிலுக்கும் போய் நல்லா சாமி கும்பிட்டாச்சு. அது கோயிலுக்கு போகிறவங்களுக்கு மட்டுமே தெரியும் அந்த தனி ஃபீல். அந்த கோயிலுக்கு போனால் அது ஒரு பாசிட்டிவ் வைப் பயங்கரமாக இருக்கும். அது எவ்ரி சாட்டர்டே போகும்போது அது மிஸ் பண்ணாமல் பண்ணணும் அப்படி சொல்லிட்டு தோணிகிட்டே இருக்கும். சாமிலாம் கும்பிட்டு முடிச்சுட்டு எப்போவுமே பார்த்திங்கன்னா அட்லீஸ்ட் என்னால் முடிஞ்ச ஒருத்தருக்காச்சும் எவ்ரி சாட்டர்டே சாப்பாடு வாங்கி கொடுத்துருவேன். ஸோ வெளியிலே பார்த்திங்கன்னா ஒரு அக்கா கடை போட்டிருந்தாங்க, இட்லி கடை. சரின்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட இட்லி வாங்கி கொடுத்தாச்சு. வர வழியிலே பார்த்திங்கன்னா காயெலாம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக வச்சுருந்தாங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டு அங்கேயும் கொஞ்சம் காயெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணிட்டு அப்படியே வீட்டுக்கு வந்தாச்சு. எல்லாத்தையும் எடுத்து வச்சிட்ருக்கேன். என் சிஸ்டருக்கு பார்த்திங்கன்னா எக்ஸாம் வருது. ஸோ எக்ஸாமினேஷன் பேட் வாங்கிட்டு அந்த மாதிரி ஸ்டேஷ்னரி ஐட்டம்ஸ்லாம் கொஞ்சம் வாங்கிட்டு வந்தோம். இது கூடவே பார்த்திங்கன்னா இதுதான் இந்த மாதிரி இந்த சிவப்பரிசி, அப்புறம் இந்த வரகு, தென்னை, சாமை இதெல்லாம் தான் வாங்கிட்டு வந்தேன். இந்த மாதிரி சிவப்பரிசி பாப்பா ரொம்பவே இஷ்டமாக சாப்பிடுவாள். அதனால் அவளுக்காக தான் மெயினாக இந்த அரிசி வாங்கினது. அவ்வளோதான், பயங்கர டயர்டாக வந்தோம். பாப்பா பசியில் கொஞ்சம் அழுதா. சரி ஓகேன்னு சொல்லிட்டு அவளுக்கு இந்த மேக்ஸிமம் நைட்டு பார்த்திங்கன்னா அவளுக்கு ஒயிட் ரைஸ் அடித்து கொடுத்தா தான் ப்ரிஃபர் பண்ணுவா அவள். ஸோ அதனால் ஒயிட் ரைஸ் அடித்து ஊட்டிகிட்டு இருக்கேன். இவ்வளோ வாங்கிட்டு நமக்கு சாப்பிட ஏதாவது வாங்காமல் இருக்க முடியுமா? அதனால தான் காளான் சூப்பும் அப்புறம் ஃப்ரூட் கஸ்டர்டும் வாங்கியாச்சு. காளான் சூப் எல்லாருக்கும் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா சாப்பாடு ஏதாவது சாப்பிட்டுட்டு ஃப்ரூட் கஸ்டர்ட் சாப்பிட்லாம் அப்படின்னு ஒரு பிளான். அவ்வளோதான், இன்றைக்கி டே முடிஞ்சிருச்சு. சாப்பிட்டுட்டு தூங்க வேண்டிதான். டாடா கியூட்டீஸ். எத்தனை பேருக்கு நம்மளோட vlog ரொம்பவே பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்கள். இல்லை வேறு ஏதாவது உங்களுக்கு ஷேர் பண்ணணும் அப்படின்னாலும் எங்ககிட்ட ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம வீடியோஸை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.